ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு எக்ஸ்ப்ளோர் மச்சான். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்னா, சென்னையில் டாப் 10 டூரிஸ்ட் பிளேஸ்னால் இந்த முட்டுக்காடு கண்டிப்பாக ஒன்று வரும். ஸோ அங்கே தான் நம்ம இருக்கோம், போட் ஹவுஸ் முட்டுக்காடு. ஸோ இந்த முட்டுக்காடு எங்கே இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும், பட் ஸ்டில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னா, சென்னையில் ECRல அங்கே தான் இருக்குது. ECRனே பார்த்தீங்கன்னா பல இருக்குது, அங்கேயும் முட்டுக்காடு இருக்குது. ஸோ பார்க்கிங் ஃபீ எல்லாமே இருக்குது. பார்க்கிங் வெஹிக்கிள் நீங்கள் வேனோ காரோ பஸ்ஸோ டிராக்டரை கூட எடுத்துகிட்டு வரலாம். உங்கள்கிட்ட தான் நான் பைக் தான் கொண்டு வந்தேன், 20 rupees. ஸோ உள்ளே போனே நீங்கள் வந்து டிக்கெட் வாங்கணும். அது எதுக்குன்னா உங்கள் பார்க்கிங்க்கு. நீங்கள் என்ன வெஹிக்கிள் கொண்டு வரீங்களோ அதுக்கான பார்க்கிங் கட்டிட்டு தான் நீங்கள் உள்ளே போகணும். சப்போஸ் நீங்கள் உள்ளே போயிட்டு எனக்கு போட் போக இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் ஸ்டில் பார்க்கிங் ஹேஸ் டு பி பே. ஸோ நான் 20 rupees தான் கொண்டு வந்தேன். ஐ மீன் பைக் தான் கொண்டு வந்தாலும் 20 rupees பே பண்ணிட்டேன். உள்ளே போனோடனே வெறிச்சோடி இருந்துச்சு. ஏன்னா நான் போனது வீக் டேஸு. ஸோ வீக் எண்டில் போனீங்கன்னா உங்களுக்கு ஜெகஜோதியாக இருக்கும். நான் வீக் டேஸில் போனதுனால கூட்டமே இல்லை. பாருங்களேன் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு. சரி, ஓகே, அமைதியாக இருக்குது, நம்ம ரைடு தானே போக வந்தோம், வேறு என்ன பண்ண வந்தோம்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு வீடியோ எடுத்தேன். போன உடனே டிக்கெட்டு வாங்கிட்டேன், ஏன்னா அங்கே கூட்டமே இல்லை. டக்குன்னு பாருங்களேன், அப்படி எம்டியாக இருக்குது பாருங்கள். ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போனேன். ஸோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இடம், ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு. அந்த விஷயம் ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த ஒரு சென்னை ECR அப்படின்னு எடுத்திங்கன்னா இந்த முட்டுக்காடு ஒரு ஃபேமஸான இடம். ஸோ கண்டிப்பாக எல்லாம் விசிட் பண்ணி பாருங்கள். பட் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக எதுவும் கிடையாது. இந்த போட் ரேட்லாம் வந்து நிறையாவே இருக்குது. பார்த்தீங்கன்னா பெடல் போட்டு, ரோ போட்டு, அதுலேயே வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. விலையும் அதிகமாக இருக்குது. பட் நான் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக இருக்கிற 3 seater ரோ போட் 245 rupees, 30 minutes, 30 நிமிடங்கள், அதுதான் நான் சூஸ் பண்ணேன். பிகாஸ் நீங்கள் முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல மாத்திர கேஷ் ஒன்லி. நீங்கள் வந்து கூகுள் பேயோ வேறு எந்த பேயோ எடுத்துகிட்டு போயிடாதீங்க, கிரெடிட் கார்டு எடுத்துகிட்டு போயிடாதீங்க. இந்த ரேட் கொடுத்துருக்கேன், அந்த ரேட்டை பார்த்து இவ்வளோ ஆட்கள் உங்கள்கிட்ட இருக்காங்களோ அவ்வளோ காசு வந்து எடுத்துகிட்டு போயிருக்கேன். ஏன்னா பக்கத்தில் நீங்கள் இங்கே வந்துட்டு ஏடிஎம்க்குலாம் அலைய முடியாது. ஸோ உங்களுக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ யாராக போக விருப்பப்பட்டீங்கன்னா பட்டியலை பார்த்து எத்தனை பேர் பிளான் பண்ணுறீங்களோ அவ்வளோ காசு ரெடியாக வச்சுக்கோங்க. ரெடி கேஷ் இஸ் ஆல்வேஸ் இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இங்கே எக்ஸ்பென்சிவ் போட்டிங் இருக்குது. ஐ மீன் இப்போ குரூப் போட்டிங், நம்ம இந்த மோட்டார் போட் இருக்குல்ல, அதுவும் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேஃப்டி ஜாக்கெட்லாம் கொடுத்துட்டாங்க. நான் ப்ளூ கலர் தான் சூஸ் பண்ணேன். ஏன்னா வந்து அன்றைக்கி ரொம்ப லைக் கிளைமேட் சூப்பராக இருந்தாலும் ப்ளூ கலர் சூஸ் பண்ணிட்டேன். ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் பாண்டிச்சேரி பீச்சில் அப்படின்னா அங்கேயுமே வந்து பாண்டிச்சேரியில் வந்து போட் ஹவுஸ் இருக்குது. அங்கே உங்களுக்கு வந்து லைக் கொண்டு போயிட்டு ஒரு ஐலாண்டில் இறக்கி விட்ருவான். நீங்கள் 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். பட் இங்கே அந்த மாதிரி உங்களை எங்கேயுமே இறக்கி விட மாட்டாங்கனால, ஸோ இங்கே வந்து ஒரு லைக் ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரிப் அப்படின்னு நம்ம ஜாலியாக போகலாம். ஒரு 1 day ட்ரிப் போயிட்டு வந்துடலாம். ஸோ அதுக்கு ஒரு ப்ளசண்டாக எனக்கு மீன் ஃபேமிலியோடு கூப்பிட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல ட்ரிப். ஏன்னா நீங்கள் லைக் ஒரு 10 பேர் இருக்கீங்க ஒரு ஃபேமிலினா, நீங்கள் தாராளமாக மோட்டார் போட்டை எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு வந்துடலாம். அது ஒரு 15 minutes ட்ராவல். ஸோ இங்கே வந்தீங்கன்னா அப்படியே பீச்செல்லாம் பார்த்துட்டு இந்த போட் ஹவுஸை சுற்றி பார்த்துட்டு ஒரு லஞ்ச் சூப்பராக சாப்பிட்டுட்டு அந்த டேவை நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஒரு நல்ல இடம் இந்த போட் ஹவுஸ், முட்டுக்காடு போட் ஹவுஸ். இங்கே நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்கலாங்க இந்த பிளேஸில். அப்புறம் அங்கே மேலே தெரியுற பிரிட்ஜ் பார்த்தீங்களா, அந்த பிரிட்ஜில் நின்று நல்ல ஃபோட்டோ எடுக்கலாம். ஸோ அதுக்கு இந்த பிளேஸ் செமையாக ஒர்த்து தான் சொல்லப்போனால். உள்ளே போனோடனே நமக்கு வந்து செக் பண்ணிடுறாங்க டிக்கெட் இருக்கா இல்லையான்னு. அது எப்படி டிக்கெட் இருக்கா வருவோமா, சரி டிக்கெட்டை காமிச்சாச்சு. இங்கே வந்து ஒரு கேங் இருக்குது, ஒரு குரூப் இருக்குது, அவ்வளோதாங்க. நாங்கள் ஒரு 2-3 குரூப் தான் இங்கே போனோமே, நிறையாவே இல்லை. பட் நீங்கள் வீக் டேஸில் இன்னும் உங்களுக்கு நிறையா கூட்டம் இருக்கும். மேபி ஒரு ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் சீசன்லாம் இன்னும் நல்லாவே கூட்டம் இருக்கும், நிறைய மக்கள் இங்கே வந்துடுவாங்க. உங்களுக்கு எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி சூஸ் பண்ணிக்கோங்க. லைக் உங்களுக்கு நிறைய பேர் இருக்கணும், அப்போ தான் ஃபன் நிறையா இருக்கும், ஃபன் எலிமெண்ட் நிறையா இருக்கும்னா வீக்கெண்டில் வாங்க. வீக்கெண்ட் நிறையா போட்ஸ் இருக்கும், நிறைய பேர் போவாங்க வருவாங்க. ஸோ அது ஒரு ஃபன் எலிமெண்ட் நல்லாயிருக்கும். பட் அவ்வளோ எனக்கு டைம் இல்லை, எனக்கு போகணுன்னே என்ஜாய் பண்ணணும், ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணணும், நான் வந்து ஒரு இன்ட்ரோவர்ட் இந்த மாதிரி அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வீக் டேஸில் வாங்க. கூட்டமே இருக்காது, அப்படியே போயிட்டு அப்படியே வந்துடலாம். ஸோ யாருக்கும் தெரியாது. அண்ணன் வந்து எடுத்துகிட்டு இருக்காரு போட்டு. ரோ போட்டு நான் கொஞ்சம் பெரிய போட்டு நினச்சேன், ஆனால் ரொம்ப சின்ன போட்டு தான் ரோ போட்டு. ஒரு 2-3 பேர் உட்காந்துருக்கலாம், அவ்வளோதான். ஸோ இதுலேயே கொஞ்சம் பெரிய போட்டு இருக்குது, 4 பேர் உட்காருது அந்த லைனில் பாருங்களேன். ஸோ அதெல்லாம் வந்து மோட்டார் போட்டு. மோட்டார் போட்டில் 8 seater ஒன்று இருக்குது, 12 seater ஒன்று இருக்குது. 12 seaterல மேலே கூரை இருக்கும். ஸோ பார்த்தீங்களா வெயிலே இல்லை. ரொம்ப நேரமாக அவரும் இழுத்துட்ருக்காரு. ஆனால் வந்து எனக்கு நீச்சல் தெரியல, அதனால் நான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக லைட்டாக ஒரு பயம் இருந்துச்சு உள்ளுக்குள்ள. ஸோ நீச்சல் தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அதுவும் இல்லாமல் முட்டுக்காடு தண்ணி வந்து க்ளீனாக இருக்கணும்னு நினச்சேன். பட் அவ்வளோ க்ளீனாலாம் இல்லை, ரொம்ப டர்ட்டாக தான் இருக்குது. ஸோ அது லைட்டாக கொஞ்சம் உங்களுக்கு டர்ட் ஸ்மெல் வரும். பட் ஸ்டில் ஓகே,
இது ஒரு நல்ல பிளேஸ் தான். நான் போகும்போது கிளைமேட் சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா அப்படியே குளு குளு குளுன்னு இருந்துச்சு கிளைமேட். டிசம்பர் மந்த்தில் இந்த மழை பெய்ஞ்ச முன்னாடி பண்ண குளு குளுன்னு இருந்துச்சு. சம்மரில் போனீங்கன்னா உங்களுக்கு வெயில் அதிகமாக இருக்கும். நீங்கள் சம்மரில் நீங்கள் பிளான் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு 9 ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு 9 to 11, ஈவினிங் வந்து ஒரு 3 to 5 அப்படி போட் போனால் சூப்பராக இருக்கும். நீங்கள் மதியம் வெயிலில் போனீங்கன்னா அவ்வளோ மண்டை உருகி வச்சிடும். பாருங்களேன் கிளைமேட் பாருங்கள், ஃபுல்லாக மேகமூட்டம் தான். அன்றைக்கி வெயிலே கிடையாது நான் போன அந்த டேயில். ஸோ மோட்டார் போட்டை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி மோட்டார் போட்டில் ரோபோட் துடுப்பு போட்டு பொறுமையாக போக ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் போன இடத்துல வந்து லைக் என்ன சொல்கிறது, காற்று, அதனால் அழகாக அசால்ட்டை தூக்கிட்டு போயிட்டார். நல்லா காற்று அடிச்சிருந்துச்சு, சில்லுன்னு காற்று அடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் என்ஜாய் பண்ணேன் நான். அப்படியே சுற்றியும் கடலில் பார்த்துட்டு, கடல் கிடையாது, இது வந்து ஆறு, இது வந்து கடலில் கனெக்ட் ஆகுது. ஸோ இது வந்து மேலே பிரிட்ஜு இருக்குது. இதில் வந்து சின்ன பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, பழைய பிரிட்ஜு. அதை நம்ம ஏஞ்சி நின்று தொட்டால் நம்ம கையை தொட்டுரும், அவ்வளோ சின்ன பிரிட்ஜு. பாருங்களேன், இந்த கேமரா அப்படி கீழே இறக்கிட்டேன், மேலே தூரம் கேமரா வெடிச்சிடும். இதுதான் நம்மளோட புது பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜுக்கு மேலே நின்று நீங்கள் அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு பீச் தெரியும், கடல் தெரியும், ஃபோட்டோ எடுக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ரிவரோட அந்த பின்னாடி பில்டிங்ஸ் தெரியும். ஸோ நான் போய் ஃபோட்டோ எடுக்கலான்னு போனேன். பட் ஆனால் அந்த மிஸ்ட்டு பனி இருக்குல்ல, அதனால வந்து ஒழுங்காகவே எனக்கு ஃபோட்டோஸ் வரல. நீங்கள் ஒரு நல்ல ஒரு டே லைட்டில் சன் இருக்கிற டைமில் போனீங்கன்னா அந்த பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட் சூப்பராக தெரியும். ஸோ நீங்கள் நல்ல ஃபோட்டோஸ் வந்து டக்குன்னு எடுக்கலாம். ஸோ உங்களோட இன்ஸ்டாகிராம் டிபியோ அது நல்லா இருக்கலாம். ஸோ ஃபைனலாக அண்ணா வந்து எனக்கு கேட்டார், நீங்கள் துடுப்பு போடுறீங்களா அப்படின்னு கேட்டார். துடுப்பு தான் போட்டுருவோம் அப்படின்னு நானும் ட்ரை பண்ணேன். ஈஸியாக இருக்குன்னு நினச்சேன், உண்மையாக சொல்கிறேன். பட் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, துடுப்பு போட வரவே இல்லை. ரொம்ப நேரம் துடுப்பு போட்டால் கையெல்லாம் வலிக்குது, ஜாயின்லாம் வலிக்குது. மேபி எனக்கு துடுப்பு போட தெரியல இல்லைன்னு தெரியல. பட் சரி, மீனவர்கள்லாம் பாருங்கள் இந்த துடுப்பு வச்சு அப்படி போட்டு மீன்லாம் பிடிக்கிறாங்க. பட் அவங்களாம் அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன், நமக்கு அனுபவம் இல்லை, நாமளும் கற்றுப்போம். ஒரு ஃபன்னாக தான் இருந்துச்சு. துடுப்பு போடுறேன், போட்டு நகரவே மாட்டேங்குது, நான் ஒரு பக்கம் இருக்கிறேன், அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. நான் துடுப்பு போட்டது வேற பக்கம், பட் ஆனால் காற்றடிக்கிற பக்கம் தான் அந்த போட்டு தன்னால் போயிட்டுருக்கு. பாருங்களேன், நான் தம்பி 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 இருங்கப்பா அப்படின்னு அவர் பின்னாடி தட்டுறாரு. இருங்கன்னு நானும் எப்படி முயற்சி பண்ணுறேன். என் முயற்சி வீணாக போகவில்லை. ஒரு வழியாக நான் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டேன்னு தான் சொல்லுவேன். பட் ஆனால் நம்ம ஸ்டில் என்னமோ ஒன்று தட்டுது இல்லை பாருங்க, அது பிடிக்கிட்டே மேலே வந்துருச்சு. அண்ணா கீழே இறக்கி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பண்ண மாட்டாரு. பட் ஆனால் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் யாராவது போட்டிங் போனோன்னா நீங்கள் வாங்கிடுங்க, நான் வந்து துடுப்பு போகிறேன்னு வாங்கிட்டு நீங்கள் துடுப்பு போடுங்க. ஸோ அது ஒரு ஃபன்னாக இருக்கும். அந்த தண்ணியில் நம்ம மேலேயே போடும், துடுப்பு போடும் போது நம்ம வந்து துடுப்பு போட்டிருக்க மாட்டோம் இல்லையா, திருப்பி துடும்போது நம்ம மேலேயே தண்ணி போடும். அது ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். போனதுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் இதுதான். அதுவும் இல்லாமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இந்த கொக்கு நாரெல்லாம் வரும், அழகாக மீனெல்லாம் கவிட்டு போகும். அதெல்லாம் கேப்சர் பண்ணணும்னா நம்ம வந்து ஐபிஎல் கேமரா தான் கொண்டுட்டு வரணும். பட் அதெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது, அதெல்லாம் கேப்சர் பண்ண போல. பட் ஆனால் நீங்கள் உங்களோட கண்ணை வச்சு நீங்கள் பார்க்கலாம், உங்கள் கண் ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஸோ எங்கே நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் சரி, நம்ம ஃபோட்டோவோட நம்ம நேச்சுரலாக என்ஜாய் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஃபோட்டோ எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதே பாதி டைமுக்கு நீங்கள் வந்து அதை என்ஜாயும் பண்ணணும். ஸோ அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ நம்ம ட்ராவல் பண்ணுறதே நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதுக்கு மட்டும்தான். ஒரு வாரத்தில் 5 நாள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் ஒரு 2 நாள் என்ஜாய் பண்ணுறோம் இல்லையா, அந்த 2 நாள் என்ஜாய் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது. 5 நாள் நான் வந்து வேலை பார்த்து 2 நாள் நான் வாழ்கிறேன். ஸோ அந்த 2 நாளை நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. சில பேருக்கு 1 நாள் தான் இருக்கும். ஸோ ஃபைனலாக நம்ம சீக்கிரமாக வந்துட்டோம். ஸோ ஏன்னா அதுக்கு மேலே போகிறதுக்கு வீடியோவில் ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். திக்கி வந்துட்டோமா. ஸோ நம்ம ஃபைனலாக டெஸ்டினேஷன் நம்ம வந்து ரீச் ஆயாச்சு. பாருங்கள், இப்போவுமே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஃபேமிலி வந்து இந்த மோட்டார் போட்டில் ஏறிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு 2 போட் போயிட்டுருக்கு, கூட்டமே இல்லை. ஸோ ஓகே. பட் இன்னொரு விஷயம்னா, ரோ போட் துடுப்பு படகு தான் இந்த பக்கம் போகும், இதே மோட்டார் பைக்னா அந்த பக்கம் போகும். ஸோ அதை பார்த்துங்க. ஸோ ஃபைனலாக நம்ம வந்து வந்த இடத்துக்கு சென்ற இடத்துக்கே வந்து சேர்த்துட்டோமா, அதான் அந்த இடத்துக்கே நம்ம வந்தாச்சு. பொறுமையாக நாங்களும் இறங்கி அண்ணாக்கு டிப்ஸ் கேட்டாப்புல டிப்ஸை மட்டும் கொடுத்துட்டு அங்கிருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் பெல் ஐக்கானும் அழுத்திடுங்க. ஸோ சென்னையில் நிறையா பிளேஸ் இருக்குது, அந்த பிளேஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பாஸ். ஸோ பை பாய், see you soon. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.